இந்தியாவில் மிக முக்கியமான ஏர்போர்ட்களில் ஒன்றா மும்பை ఛత్రபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம் இருக்கு. அங்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு சூப்பர் டிரான்ஸ்போர்ட்டர் விமானமான ஏர்பஸ் பெலுகா மும்பை விமான நிலையத்தில் தரையிறங்குச்சு. மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த விமானம் அங்கு இருக்கிற அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. ஏர்பஸ் நிறுவனத்தோட 𝗂𝗵𝗃600ST சூப்பர் டிரான்ஸ்போர்ட்டர்னு அந்த விமானத்தை அழைக்கிறாங்க. மிகவும் பெரிய விமான சரக்குகள் இந்த ஏர்பஸ் பெலுகா மூலமாக தான் எடுத்து செல்லப்படும். பொதுவாகவே ஏர்பஸ் நிறுவனங்களுடைய விமானங்களை மற்ற நிறுவனங்கள் தான் இயக்குவாங்க. ஆனால் இந்த மிகப்பெரிய பெலுகாவை அந்த ஏர்பஸ் நிறுவனமே இயக்கிட்டு இருக்காங்க. 1990 மிகப்பெரிய சரக்குகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்வதற்கு இந்த விமானம் பயன்பட்டு இருக்கு. இப்போது ஏர்பஸ் நிறுவனத்துக்கிட்ட புதியதாக 6 பெலுகா XL விமானங்கள் இருக்குது அப்படிங்கிறது மிக குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் இதுவும் ஒன்று. இதனுடைய முகப்பு பார்க்கறதுக்கு பெலுகா திமிங்கலம் மாதிரியே இருக்கும். அதன் காரணமாக தான் இந்த விமானம் பெலுகா அப்படின்னு அழைக்கப்படுது. விண்வெளி, எனர்ஜி, இராணுவம், கடல்சார் துறைகளில் பெரிய சரக்குகளை எடுத்து செல்ல வேண்டிய சூழலில் இந்த விமானம் தான் தீர்வாக இருக்கும். இந்த விமானம் 56 மீட்டர் நீளமும் 45 மீட்டர் அகலமும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏர்பஸ். மும்பை விமான நிலையத்தில் தரையிறங்கிறதுக்கு முன்னாடி இந்த விமானம் கடந்த வாரம் கொல்கத்தா விமான நிலையத்தில் வந்து தரையிறங்குச்சு. அது தரையிறங்கும் போதும் சரி, பறக்கும் போதும் சரி, பொதுமக்கள் அதை பார்த்து வியந்து போனாங்க. இந்த திமிங்கல விமானம் எரிபொருளை நிரப்புறதுக்காகவும் பணியாளர்கள் ஓய்வெடுக்கிறதுக்காகவும் நள்ளிரவு 12:30 மணி அளவில் கொல்கத்தா விமான நிலையத்துக்கு வந்துச்சு. இது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் சுற்றிக்கிட்டே இருக்கும். இதன் அளவு காரணமாக இந்த விமானத்தால் அனைத்து விமான நிலையங்களிலும் தரையிறங்க முடியாது. பெரிய ஓடுபாதை இருக்கக்கூடிய ஏர்போர்ட்களில் மட்டும்தான் அதை தரையிறக்க முடியும். இந்தியாவுக்கு அடிக்கடி இந்த விமானம் வராது அப்படிங்கிறதுனால பலருடைய கவனத்தையும் அந்த விமானம் ஈர்த்திருக்கு. மும்பையிலிருந்து அந்த விமானம் அன்றைய தினமே தாய்லாந்தை நோக்கி புறப்பட்டதா மும்பை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பெலுகா விமானம் சுமார் 23,000 லிட்டர் எரிபொருளோடு பறக்கக்கூடியது. மேலும் அதிகபட்சமாக இந்த விமானத்தால் 1,55,000 கிலோ வரைக்கும் எடையை தூக்கி செல்ல முடியும். அதே மாதிரி பயணிகள் விமானத்தில் ஏர்பஸ் A380 தான் மிகப்பெரியது. இரட்டை அடுக்கு ஏர்பஸ் A380 விமானத்தில் ஒரே நேரத்தில் 500 பேர் பயணிக்க முடியும். ஆனால் இதை விட சோவியத் யூனியன் ஒரு பெரிய விமானத்தை தயாரிச்சிருக்காங்க. AN-225 அப்படிங்கிற அந்த விமானம் 1985 தான் தயாரிக்கப்பட்டது. 30 சக்கரங்கள், 6 என்ஜின்கள், 290 அடி கொண்ட ரெக்கைகளோடு தயாரிக்கப்பட்ட அந்த விமானம் தான் உலகிலேயே மிகவும் பெரியது. இந்த விமானத்தால் சரக்கை ஏற்றிக்கொண்டு 4,500 கிலோமீட்டர் வரைக்கும் செல்ல முடியும். இருப்பினும் உக்ரைன் போரில் இந்த விமானத்தை 𝗧𝗺𝗃 ரஷ்யா உடைச்சிட்டாங்க அப்படிங்கிறதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.